கைஸ் வெல்கம் டு அவர் சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து கிளம்பிட்டோம், ஏதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்கலான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டாக்கு தான் போட்டிருக்கேன் மேப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 2. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 9.3 கிலோமீட்டர்ஸ் காட்டுது தொட்டபெட்டா லேக் நாங்கள் இருக்க இடத்துலேருந்து. இன்னும் சாப்பிடல, டிஃபனு இனிமேல் தான் சாப்பிட்ணும். டீ கூட ஒன்றும் சாப்பிடல, லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா வந்தோம். தொட்டபெட்டா பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, பேரிகேட்லாம் போட்டு மேலே அலோவ் பண்ணல. அடுத்து நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தொட்டபெட்டா பக்கத்துலேயே போலீஸ் நின்றாங்க, ஃபைனாக போட்டு விட்டாங்க. எனக்கு இல்லை, என் கூட வந்த 2 பேருக்கு ஃபைன். பில்லியன் ஹெல்மெட் இல்லைன்னு சொல்லிட்டு 100 ரூபா ஃபைன் போட்டாங்க. அடுத்த வாட்டி வரவங்க சேஃபாக வாங்க, 2 ஹெல்மெட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டாலேருந்து பார்த்தீங்கன்னா எமரல்டு லேக் போகலான் இருக்கோம். எமரல்டு லேக் பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டாலேருந்து 25 கிலோமீட்டர்ஸ் அதை வருது. இதாக போயிட்டுருக்கோம். எப்படி இருக்கும்னு தெரில, ஃபஸ்ட் டைம் இது. ஒர்த்து இல்லையான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பேஸ் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் நினைக்கிறேன். இதான் மெயின் பஸ் ஸ்டாண்டானு தெரியல. ஆமாம், உதகை பஸ் ஸ்டாண்ட். அங்கே பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது லொக்கேஷன். நிறைய இப்போ வளர்த்துட்ருக்காங்க போல் செடியெலாம், அந்த காஃபிலாம் போட்டிருக்காங்க போல். அதனால் நிறைய இருக்குது. இன்னும் வரல, ஆனால் செடி வரல. அந்த வியூ மட்டும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எமரல்டு லேக் போகிற வழியில் இது செம்மையாக இருக்குது வியூ பார்க்கறதுக்கு. எது? ஏய் இல்லைடா, அது ஏதோ கோணி பை மாதிரி போட்டு வச்சுருக்காங்கடா மேலே. காய்ஸ் அந்த ரோடை பாருங்க, அப்பா எப்படி இருக்கு.
இன்னும் போகணும். வேற லெவலு. ஓகேடா காய்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். ஃபோட்டோலாம் ஃபுல்லாக ஏற்றி முடிச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1:30 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். ஸோ இப்போ கிளம்பியாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 12 மினிட்ஸ் காட்டுது. 4.6 கிலோமீட்டர். அங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. இது தூரல் பக்கம் நல்லா இருந்தது. கிட்ட வந்தால் எதுவுமே தெரியல. அடடா, செம செம செம. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டில் தான் போகுது. எமரல்டு லேக்கு எப்படி இருக்குது பாருங்க, செங்குத்தாக ஏறுது. காலேஜ் பார்த்தீங்கன்னா லேக் வந்தாச்சு. முன்னாடி ஒரு வழி இருந்தது, ப்ராகிப்டேட் போட்டுருந்தாங்க அது, அதனால் அதுக்கு போல் சரி தான் இந்த சைடு வந்தோம். தீரா தீரா இது பாரு, நான் எமரல்டு லேக் வந்தாச்சு. செம்மையாக இருக்குது பார்க்க. நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா லேக்லேருந்து கிளம்பியாச்சு, பார்த்து முடிச்சிட்டோம். எனக்கு ஏதோ அந்த அளவுக்கு இல்லை. இவ்வளோ தூரம் வந்து பார்க்க ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது வேறு என்ன ஸ்பாட்டுக்கே போகலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்னு ஏதோ ஒன்று காட்டுது, அந்த இடத்துக்கு போட்டிருக்கோம். 32 கிலோமீட்டர்ஸ் போகிற வழி தான் நினைக்கிறேன். காய்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போட்ட மேப்பு ரொம்ப சுற்றி விட்டுடுச்சு. உள்ளெல்லாம் போய் கூட்டு வருது. நல்லா இருக்குல்ல இந்த வியூ. மரம் போகிறேன், கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்க, செம்மையா இல்லை? கைஸ் ஊட்டி பார்த்தீங்கன்னா இன்னும்
9 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ரொம்ப நேரமாக சுற்றிட்டோம் நாங்கள். இதுக்கு மசனக்குடியே போயிட்டுருக்கலாம் போல். மசனக்குடி பார்த்தீங்கன்னா போகல இந்த வாட்டி, எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஸோ அதனால் போகல. நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தான் டிஃபன் சாப்பிட்டோம். இந்த கடையில் தான் டிஃபன் சாப்பிட்டோம். வாய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்னு இருக்கு இல்லையா, அது இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து 15 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. இன்னும் ஒரு 1 hour டைம் இருக்குது. அது வேறு சரி போகலாமே. காய்ஸ் இது பார்த்தீங்கன்னா கூடலூர் போகிற ரூட்டு. இது உண்மையாக சூப்பராக இருக்குது ரூட்டு. இந்த இடத்துல எப்படி இப்போ இவ்வளோ பெரிய வழி இருக்குன்னு ஏன்னா பெருசாக இருக்குது ரூட்டு, நல்லா பெருசாக. காய்ஸ் பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட் வந்தோம். உள்ளெல்லாம் போல், சும்மா வெளியே இந்த ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் நினைக்கிறேன். 8ஓ தெரில சரியா. முன்னாடி இருக்க தான் மேப் போட்டிருக்கான். கைஸ் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட் வந்தாச்சு. சூப்பர் சூப்பர் சூப்பர். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா 160 ரூபா டிக்கெட் 8 பேருக்கு. கேமராவுக்கு 30 ரூபாயா. ஷூட்டிங் ஸ்பாட். வீடியோ எப்பறம் வரும்? காய்ஸ் பார்த்தாச்சு ஃபுல்லாக ஷூட்டிங் ஸ்பாட்டு. இப்போ கிளம்புறோம். ரொம்ப மூச்சு வாங்குது. ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி மூச்சு வாங்க சார் ரொம்ப. நல்லா தான் இருக்குது ஷூட்டிங் ஸ்பாட். கைஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு வெளியில். அவுட் எக்ஸிட். கைஸ் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ரூமுக்கு தான் போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா மணி 6:10. இப்படியே ரூம் போகிறதுக்கு ஒரு இன்னும் 1 hour ஆகிடும் நினைக்கிறேன். சில்லுன்னா ஆரம்பிச்சிச்சு கிளைமேட்டு.
வயசு பார்த்தீங்கன்னா அது மசனக்குடி போகிற ரூட் இது. சீக்கிரம் வந்துருந்தால் இப்படி போயிட்டுருக்கலாம். ரொம்ப லேட் ஆனதுனால எங்களால் போக முடியல. கைஸ் அங்கே பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரி அவுட்லெட் போட்டிருக்கு. பசங்க வாங்க போகிறாங்களா? ஆ நான் வாங்கலடா. கைஸ் டைம் பார்த்தீங்கன்னா மணி 6:50. இன்னும் இருட்டவே இல்லை பார்த்தீங்களா? ஃபுல்லாக இருட்டில் 4 மணி நேரம் ஆகுது இவனுங்க உள்ளே போய் இன்னும் வாங்கிட்டு இருக்கானு. ரைஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பியா சாக்லேட் வாங்கிட்டு. இருட்ட ஆரம்பிச்சிச்சு, இருட்டிடுச்சு, ரொம்ப குளிருது, சில்லுன்னு இருக்கு. ஜாக்கெட்டில் வர லைனு எடுத்து போட்டுக்கிட்டேன், ரைடிங் ஜாக்கெட்டில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளேஸ் போகணும். தொட்டபெட்டா, அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டு, வேறு ஏதோ ஒன்று போகணும், ஞாபகம் இல்லை. இது 3 தான். அதே எங்களுக்கு டைம் அதிகமாக இருக்குது, அதிகமாக ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடெலாம் வாங்கிட்டு ரூமுக்கு போக வேண்டியது தான். கைஸ் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரூமுக்கு போயிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு. அவனுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கான். ஸ்வெட்டர், சாக்லேட், அது இதுன்னு. கொஞ்சம் பேராக சாக்லேட் வாங்கினாங்க, கொஞ்சம் பேர் வாங்கலை. ஸோ அதனால் வீட்டுக்கு போயிட்டு பேக் எடுத்துகிட்டு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7:15 இருக்கும். கைஸ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு, மட்டும் சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான்.